சனி ஞாயிறு வீட்டில் அதிகமாக ஸ்நாக்ஸ் கேட்குற பசங்களுக்கு 10 நாளைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி நல்ல கிறிஸ்பியாக ஒரு சூப்பரான ஸ்நாக் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வெல்கம் டு பாப்பாஸ் கிச்சன். இப்போ ஒரு பிளெண்டரில் 1/2 கப் வெள்ளை அவல் சேர்க்குறேன். இது கூடவே 1/4 கப் பொட்டு கடலை சேர்த்துட்டு இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். லேசாக நரநரப்பு இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம சலிச்சு தான் எடுக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு முடிஞ்ச வரைக்கும் நல்லா அரைச்சி எடுத்துருங்க. இப்போ அதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்க்க போகிறோம். நம்ம அப்படியே சேர்க்காமல் இதை வந்து நல்லா சலிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சலிச்சிட்டு சேர்க்கும்போது சின்ன சின்ன ஏதாவது அரைப்படாமல் இருந்தால் கூட உங்களுக்கு வந்துடும்ல. ஸோ அதனால தான் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ இது கூட மாவு சேர்க்கலாம். நான் சரியாக 1 கப் அரிசி மாவு, இடியப்பத்துக்கு பயன்படுத்துகிற மாவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு அதையுமே ஒரு முறை நல்லா சலிச்சு எடுத்துக்கங்க. இந்த மாதிரி இப்போ 3 வகையான மாவுமே ரெடியாக இருக்குது. இப்போ அதை வந்து லேசாக வறுத்து எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு மிதமான தீயில வச்சுட்டு நாம் சலிச்சு எடுத்த அந்த 3 வகையான மாவையும் உள்ளே சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு ஒரு மிதமான தீயிலையே வறுத்து விடுங்க. நிறம் மாறி கரிஞ்சிடக்கூடாது, நானாக நல்லா வறுப்பட்டு வாசம் வரணும். ஸோ அந்த மாதிரி ஒரு குறைவான தீயில வச்சு 4-5 நிமிஷம் மட்டும் நல்லா வறுத்து விடுங்க. பாருங்கள், லேசாக வாசம் வர ஸ்டார்ட் ஆகிருச்சு, மாவு நல்லா சூடாகிருச்சு. இப்போ அதை அப்படியே எடுத்து மறுபடியும் அதே மிக்சிங் பவுலில் சேர்த்துடுறேன். நான் யூஸ் பண்ணுற பேன் பற்றி நிறைய பேர் கேட்டு, இது வந்து அகாரா உடைய எஸ்எஸ் பேன் தான். யூஸ் பண்ண ரொம்ப சூப்பராக இருக்குது. அடிகனமான பேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ இந்த மாவு ரெடியாக இருக்குல்ல, இதில் இப்போ காரத்துக்காக 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நான் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்க்குறேன், அப்போ கலரும் கிடைக்கும். இது கூட ஓமம் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் லேசாக கைகளால் க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கங்க. இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு அல்லது கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்க்குறேன். இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள், அதுவும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லா பொருளையுமே நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் நல்லா சுட வச்ச நல்லா சுடு தண்ணீர் இருக்குல்ல, அதை வந்து ஒரு 1 கப் அளவுக்கு எடுத்துருங்க. அதை இந்த மாதிரி சேர்த்துட்டு முதல்ல அந்த ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. ஏன்னா தண்ணி ரொம்ப சூடாக இருக்கும், கைகள் வச்சு சிலருக்கு கலக்க முடியாது. ஸோ ஸ்பூன் வச்சு அந்த 1 கப் தண்ணீரை சேர்த்துட்டு அந்த மாவு அந்த தண்ணீர் படுற மாதிரி லேசாக ஒரு முறை கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு கை பொறுக்கிற அளவு சூடு இருந்ததுன்னா கைகளால் கூட நீங்கள் கலந்து விட்டுக்கலாம். இதை இன்னும் நல்லா கிறிஸ்பி ஆக்கிறதுக்கு வெண்ணெய் இருந்ததுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இன்னும் நல்லா அவ்வளோ கிறிஸ்பியாக அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி லேசாக ஒரு முறை கலந்து விட்டுட்டு இப்படியே ஒரு 5 நிமிஷம் மட்டும் வச்சுருவோம். அந்த மாவு வந்து கொஞ்சம் வெந்து வரணும். சூடான தண்ணி சேர்த்துருக்கோம்ல, அந்த அரிசி மாவு எப்போது நம்ம இடியப்பத்துக்கெல்லாம் கொஞ்சம் வேக வைப்போம்ல, அது மாதிரி கொஞ்சம் அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு பிறகு மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். கொஞ்சம் ட்ரையாக இருக்குல்ல, ஸோ மறுபடியும் கொஞ்சமாக சுடு தண்ணீர் லேசாக தெளித்து விட்டுட்டு மறுபடியும் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். ஒரு செமி சாஃப்டாக இருக்கணும். நம்ம முறுக்கெல்லாம் பிழியும் போது ஒரு சாஃப்ட்னஸில் மாவு கலந்து வைப்போம்ல, அந்த மாதிரி பதத்துக்கு தான் பிசைய போகிறோம். ஸோ கொஞ்சமாக தண்ணீர் தெளித்து விட்டு அந்த தேவையான அளவுக்கு பார்த்து தண்ணீர் தெளித்து விட்டுக்கோங்க. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணீர் தேவைப்பட்டது நாம் எடுத்த இந்த பொருட்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி பதத்தில் இருக்குது. இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக அந்த மாவு எடுத்துகிட்டு நல்லா கைகளால் உருட்டிக்கங்க. இதை நம்ம வந்து கீழே வச்சு கைகளால் திரட்டி அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து ரிங் முறுக்கு மாதிரி ரெடி பண்ணி எடுக்கலாம், அல்லது கைகளாலேயே நீங்கள் ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பிகினர்ஸ் உங்களுக்கு எப்படி வருதோ நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. கீழே வச்சும் இந்த மாதிரி உருட்டி எடுக்கலாம், அல்லது கைகள்லேயே நீங்கள் வந்து இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துட்டு நார்மலாக இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ரிங் முறுக்க இருக்குல்ல, அந்த ஷேப்பில் வந்துடும். இது வந்து கடலை மாவில் மோஸ்ட்லி சில பேர் செய்வாங்க. ஆனால் ஒரு சில குட்டி பசங்களுக்கு கடலை மாவு அதிகமாக சாப்பிட்டா ஒத்துக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பசங்க இருந்தாங்கன்னா அரிசி மாவு அவல் சேர்த்து இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். எல்லா வயதுடையவங்களும் இதை வந்து எடுத்துக்கலாம். ஸோ எதுவுமே உங்களுக்கு பண்ணாது, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ அதே மாதிரி நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக ரவுண்ட் பண்ணி எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இன்னொரு பக்கம் ஒரு கடாயில் ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு ஆயில் சூடு வந்தது கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். அடுப்பை வந்து ஒரு மிதமான தீயில வச்சுக்கோங்க. நல்லா ஆயில் சூடு வந்த பிறகு மிதமான தீயில வச்சுக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம எப்போதும் ரிங் முறுக்கெல்லாம் ஃப்ரை பண்ணுற மாதிரி தான் கலந்து விட்டு எல்லா பக்கமும் நல்லா பொரிஞ்சு அந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கி வரும்போது ஒரு பிளேட்டுக்கு மாற்ற போகிறோம். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக அவ்வளோ சூப்பராக இருந்தது. அரிசி மாவு அவள் குறிப்பாக பொட்டுக்கடலை எல்லாம் சேர்த்து செஞ்சது நல்லா ருசியாக இருந்தது. இதில் நீங்கள் பட்டர் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துருந்தீங்கன்னா இன்னும் அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்பப்போ நம்ம கடைகளில் வாங்கி கொடுத்து அன்ஹெல்த்தியாக இல்லாமல் வீட்டிலேயே இந்த மாதிரி ரொம்ப சுலபமாக நிறைய செஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னா பசங்க அப்பப்போ எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. உடம்புக்கும் எந்த ஒரு கெடுதலுமே கிடையாது. ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்களும் இந்த சுலபமான அரிசி மாவு ரிங் முறுக்கு வீட்டில் செஞ்சு பாருங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ரெசிபியில் மீட் பண்ணலாம். தேங்க்யூ.